நான் இப்போது 5 வகையான சளி கவத்துக்கான ஹோம்மேட் கஷாயம் பண்ண போகிறேன். அதுக்கான தேவையான பொருட்கள்: கற்பூரவள்ளி, மிளகு, கண்டந்திப்பிலி, அசித்திப்பிலி, சுக்கு, துளசி, தூதுவளை, தேன், நாட்டு சர்க்கரை, மஞ்சத்தூள். இப்போ அடுப்பை ஆன் பண்ணலாம். ஆன் பண்ண பின்ன இந்த மிளகை ஒன்று போட்டு வறுத்துக்கணும். ஒன்று நல்லா வறுத்துக்கிட்டு ஸ்லிம்மில் வறுக்கணும். ஸ்லிம்மில் வறுத்த வாசனை வந்துருக்கு. வாசனை கொஞ்சம் நிமிஷம் வடிக்கும். இதுதான் பதம். இப்போ தட்டில் போட்டுக்கணும். மிளகு ஆறின பின்ன மிக்சியில் பொடிக்கணும். இனி அடுத்தது ஸ்டவ் மூட்டிண்டாச்சு, மிளகு வறுத்து வச்சுட்டாச்சு. அடுத்து கண்டந்திப்பிலி, அரிசி திப்பிலி அது வறுத்துக்கணும். கொஞ்சம் இதுவாக ஸ்லிம்மில் ஆக்கிட்டு வறுத்துக்கணும். சுக்கை நெசுக்கி போட்டுக்கணும் மிக்சியில். அதை வறுக்க வேண்டாம். இந்த பதம் தான். இதுதான் பதம், வறுத்த பதம். இப்போ மிளகு பொடிச்சு வச்சது, கண்டந்திப்பிலி, அரிசி திப்பிலி, சுக்கு பொடிச்சு வச்சுருக்கேன். ரெண்டும் கஷாயம் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு மிளகு இப்போ பண்ண போகிறது மிளகு கஷாயம் பண்ண போகிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிண்டு அதில் இந்த மிளகு பொடியை போடணும். இந்த 1 டம்ளர் உள்ளது 1/2 டம்ளர் ஆனதும் எடுத்து வச்சுக்கணும். இப்போ கஷாயம், குருமிளகு கஷாயம் ரெடி ஆயாச்சு. இதை வடிகட்டிக்கிறேன். இப்படி தான் கஷாயம் வரும். அதில் 1/2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை சேர்த்தணும். சேர்த்து ஒன்று இளக்கிக்கணும். இது ஆறின பின்ன கொஞ்சம் தேன் விட்டுக்கலாம். தேன் விட்டு குடிக்கலாம். ஸ்டார்ட் பண்ண இப்போ கண்டந்திப்பிலி, அரிசி திப்பிலி, சுக்கு தண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இந்த பொடியை பொடிச்சு வச்ச கண்டத்துக்குள்ளே அரிசி திப்பிலி சுக்கு போட்டிருக்கேன். அது அரை ஆனதும் ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். எடுத்து இது ஃபில்ட்ரு பண்ணுறது காமிக்கிறேன். இது கண்டந்திப்பிலி அரிசி திப்பிலி சுக்கோடு கஷாயம். அதில் அரை ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிட்டு ஆறின பின்ன தேன் விட்டு சாப்பிட்டு குடிக்கலாம். இப்போது கற்பூரவள்ளி பண்ண போகிறோம். அடுப்பு ஏற்றுறேன். கற்பூரவள்ளி கஷாயம் பண்ண போகிறேன். அலம்பினா கற்பூரவள்ளி இலை. இந்த டம்ளர் தண்ணி விட்டுக்கணும். நல்லா கொதித்ததும் அரை ஆனதும் வடிகட்டிக்கணும். இப்போ இது ஆயிடுத்து கற்பூரவள்ளி. இது கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். லைட்டாக போட்டுக்கோங்க. கொதிச்சதும் இறக்கி ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் பண்ணுறது தூதுவளை கஷாயம். இந்த தூதுவளை முள் எடுக்கணும். முள் இருக்கும். அந்த முள் எடுக்கிறது நான் சொல்லித்தரேன். இதெல்லாம் முள் எடுத்து வச்சுருக்கேன் நான் ஏற்கனவே. நீ கஷாயம் பண்ணுறேன். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கணும். தூதுவளை போடுறேன். இது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து வரும்போது நல்லா அரை உண்டு ஆகணும். எடுத்தால் வடிகட்டி நம்ம பனை சர்க்கரையெல்லாம் போடணும். இப்போ தூதுவளை இதுவாகிடுச்சு. மஞ்சப்பொடி 1/4 டீஸ்பூன் போட்டுண்டு கொதித்ததும் வடிகட்டிக்கணும். இப்போ தூதுவளையை நான் வடிகட்டிக்கிறேன். இப்போது 1/4 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு வதக்கிட்டு வச்சு விடணும். இது துளசி கஷாயம். துளசியை போட்டுக்கணும். இப்போ ரெடி ஆச்சு. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. துளசி இதுக்கு நாட்டு சர்க்கரை வேணும்னு அவசியம் இல்லை. 1/4 டீஸ்பூன் வேணால் போடலாம். இப்போ 5 வகையான எடுத்து விட்டு 5 வகையான கஷாயம் ரெடி. மிளகு கஷாயம், கண்டந்திப்பிலி அரிசி திப்பிலி சுக்கு, கற்பூரவள்ளி, தூதுவளை, துளசி.